ஹலோ, வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் இன்று பார்த்திங்கன்னா நான் இஞ்சி மரப்பா செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கனாக்கா சர்க்கரை, இஞ்சி வந்து தோல் எடுத்து நல்லா இஞ்சி அலம்பிட்டு அதனுடைய தோல் எடுத்து துண்டு துண்டு கட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா குறன்னு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். சரிங்களா? எவ்வளோ இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா இந்த கப்பில் நான் 2 கப்பு பார்த்திங்கன்னா சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இந்த கப்பில் 2 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கனாக்கா இந்த சர்க்கரை இதில் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது ஏலக்காய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான ஒரு கொஞ்சம் பச்சரிசி மாவும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் பச்சரிசி போட்டு செய்ய போகிறோம். இதுக்கு சர்க்கரை, இஞ்சி அரைச்சி வச்சுருக்கேன், ஏலக்காய் தூள் எடுத்து வச்சுருக்கேன், பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முதல்ல நம்ம இந்த சர்க்கரையை நம்ம வாணலில் கொட்ட போகிறோம். நான் வாணலில் அடுப்பில் வச்சுருக்கேன், ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இது வாணலில் கொட்டிட்டு அதுக்கு தேவையான தண்ணீர் கொஞ்சம் நனையும் அளவுக்கு நம்ம கொஞ்சம் ஊற்ற போகிறோம். அவ்வளோ. வாணல் நல்லா காஞ்செடுத்து இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச வாட்டி நம்ம இஞ்சியை போட போகிறோம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், வாணலில் அந்த சர்க்கரையை போட்டிருக்கேன். அதில் ஒரு சிட்டிக்கு அளவு சால்ட் போடணும். அது எப்பயுமே எந்த ஸ்வீட்லேயும் ஒரு சிட்டிக்கு அளவு சால்ட்டு போட்டால் தான் அது நல்ல சுவையாக இருக்கும். இப்போ இஞ்சி மரப்பாவுக்கு சர்க்கரையை போட்டு அதுக்கு வேண்டிய தண்ணியை விட்டுருக்கோம். அது கொதிச்சிட்ருக்கு. நல்லா கொதித்து கொஞ்சம் பாகு பதத்துக்கு வரும்பொழுது நம்ம அதில் இஞ்சியை கலக்க போகிறோம். அதுக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம எடுத்து அதில் இஞ்சி பேஸ்ட்டை நம்ம போட போகிறோம். இஞ்சி பேஸ்ட்டை போட்டுட்டோம். இஞ்சி பேஸ்ட்டு போட்டாச்சு. இப்போ லேசாக அதில் கொஞ்சம் பச்சரிசி மாவை தூவ போகிறோம். பச்சரிசி மாவு பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் தூவியிருக்கேன். இப்போ பாருங்கள், பச்சரிசி மாவு போட்டாச்சு. நல்லா கொதிச்சுக்கிட்டு. இது நல்லா கொதித்து நல்லா பருத்தி பழச்சிட்டு நல்லா கரண்ட் வரும்போது எடுத்து நம்ம தட்டில் ஊற்ற போகிறோம்.
போடு. இப்போ பாருங்கள், அதில் இந்த தட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் கொட்டுறேன் நான். இது அது நல்லா ஆறட்டும். ஆறினாட்டி நமக்கு வேண்டிய அளவில் துண்டையும் போட்டுக்கலாம். எந்த டிசைன் வேணாலும் போட்டுக்கலாம். இது நல்லா ஆறட்டும். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ண போகிறேன். ரொம்ப ஆறிடுச்சுன்னா கட் பண்ண முடியாது. அதனால் சின்ன சின்ன துண்டாக போட்டுக்கலாம். பருப்பி தானே, நம்ம வேணும் போது நமக்கு ஜீரணமாலான சின்ன சின்ன துண்டாக தான் எடுத்து சாப்பிட போகிறோம். பெரிய துண்டு தேவையில்லை. இது ரொம்ப ஆறிடுச்சுன்னா நம்ம கட் பண்ணவே முடியாது. நல்லா ஆறினாட்டி எடுத்தோம்னாக்கா தட்டில் எடுத்து அழகாக சின்ன சின்ன துண்டாக எடுத்து காமிக்கிறேன் நான். அது வரைக்கும் மறுபடியும் நல்லா ஆறட்டும். இது கட் பண்ணிட்டேன். அந்த கட் பண்ணிவிட்டு நல்லா ஆறினாட்டி நான் மறுபடியும் எடுத்து ஒரு தட்டில் வைக்கும்போது காமிக்கிறேன். ஹலோ, இது பாருங்கள், பருப்பியை கட் பண்ணிவிட்டேன். கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்குது. நடுவில் இந்த துண்டுலாம் சதுரமாக வந்திருக்கு. இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், அதெல்லாம் ஒரு இதில் போட்டு வச்சுக்கலாம். நம்ம ஒரு டப்பியில் போட்டு இது போல் வச்சுக்கலாம். ரொம்ப செலவு கூட இல்லை. பார்த்திங்கன்னா ஒரு 10 ரூபாய்க்கு இஞ்சி வாங்குங்க போதும். அருமையாக இருக்கும். நமக்கு பித்தம் அதிகமாகிடுச்சு அப்படின்னா உடனே என்ன பண்ணுவோம், தலைவலி மாத்திரை எதனா போடுவோம், தைலம் தேய்ப்போம், என்ன வேணால் பண்ணுவோம். இல்லாட்டி சோடா வாங்கி குடிப்போம். ஒன்றும் இல்லை, நம்ம அப்பப்போ ஒரு சாப்பிட்டுட்டு ஒரு துண்டு இந்த இஞ்சி மரப்பா துண்டை எடுத்து போட்டுக்கிட்டோம்னாவே அப்பப்போ நமக்கு டைஜஷன் ஆகலை அப்படின்னாக்கா இந்த உடலுக்கும் நல்லது. நமக்கு பார்த்திங்கன்னா டைஜஷனும் ஆகும். இந்த வாயில் உமிழ்நீர் சுரந்துக்கிட்டே இருக்கும் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த தலைவலினால். அதை டெய்லி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் நம்ம செய்து வச்சுக்கிட்டோன்னா எப்போ வேணாலும் எடுத்துகிட்டு ஒரு டப்பியில் போட்டு லஞ்ச் பாக்ஸ் எடுத்துகிட்டு போகும்போது கையிலையும் வச்சுக்கலாம், வீட்லேயும் ரெடியாக வச்சுக்கலாம். இதை போய் நம்ம கடையில் வாங்கணும்னு இல்லை. அதனால் நம்ம கொஞ்சம் தான் போட்டோம், எவ்வளோ பருப்பி ஆகிருக்கு. நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அனைவருக்கும் வாழ்க வளமுடன்.